அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இன்றைய நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. மீண்டும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தாலும் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தென்கிழக்கு அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது என தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தென்கிழக்கு அரபிக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் பார்க்கும்போது இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது கணித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டாங்க. மேலும் இலங்கையொட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் கரையை கடக்கும் எனவும் கரையை கடந்த பின்னர் உள் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் செல்லும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதனால் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் கனமழை கட்டாயம் நீடித்து கொண்டு இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது மழையின் தீவிரத்தை பொறுத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டாங்க. இதனால் இன்றைய நாட்களில் எந்த அளவுக்கு மழை அதிகமாக பெய்து கொண்டு வருவதன் காரணமாக தான் மாவட்ட வாரியாக விடுமுறை அறிவிக்கப்படும் என சொல்லப்படுறாங்க. ஆனால் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது மேலும் வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் கட்டாயம் மழைக்கு வாய்ப்புள்ளது, புயலாக மாறக்கூடும் என கணித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.